Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ONKYO HTR-590 பார்க்க போகிறோம். இது நோ பவர் ஃபால்ட்டுக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக இது ஆன் பண்ணாக்கா கிளிக்னு சவுண்ட் வரும், மற்றபடி எதுவும் ஆன் ஆகாது. ஸோ இது என்ன நான் இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க. ப்ளஸ் இது வந்து 120 மாடல். ஸோ இதை நான் கன்வெர்ட்டரில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ரிலே கிளிக் அடிச்சுட்டு இமீடியட்டாக ஆஃப் ஆகிடுது. ஸோ இது என்ன ப்ராப்ளம் வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இது ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்க்கறதுக்கு க்ளீனாக இருந்தாலும் இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நான் இப்போ ஓப்பன் பண்ணதை டோர் கட்டும் போதே இதை பார்த்துட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணவங்க வந்து கெப்பாசிட்டர் வந்து ஷார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரைமரி வோல்டேஜ் 5 வோல்டேஜ் HDMI போகிற வோல்டேஜ். ஸோ ஸ்டாண்ட் பை டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து இங்கே வருது பாருங்கள். இந்த வோல்டேஜை வந்து டேரெக்டாக இந்த இடத்துல டைப் அடிச்சிருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். அதாவது வந்து பிராண்டட் சர்வீஸ் சென்டர்லேயே இது அதிகமாக பண்ணுவாங்க. எதுக்குன்னா போர்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போர்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இது முன்னாடி இருந்துச்சு, இப்போ பண்ணுறாங்களான்னா எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் ரொம்ப முன்னாடி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. வேறு ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு, நீங்கள் போர்டு தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. இந்த போர்டு எடுத்து வேறு எதுவும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போது இது எங்கேருந்து வந்துச்சுன்னு எதுவும் தெரியல. இந்த டேக் வந்து கிழிஞ்சு தான் இருந்துச்சு, மற்றபடி வேறு எதுவும் ஐடியா இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம இது கண்டிப்பாக இது ஆன் ஆகாது. மற்றபடி மற்ற கண்டிஷன்லாம் ஓகே, மற்ற இதெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எஸ்டிக்கு ஐசி ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துடலாம். ஸோ இதுவும் ஓகே, மற்றபடி மற்ற வேறு எதுவுமே இல்லை. இப்போது நம்ம இந்த இடத்துல வோல்டேஜ் ஸ்டாண்ட் பைலேருந்து வருது, வந்துட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு சிபிஐசிக்கு போய்ட்டு CPU வந்து இனிஷியேட் சிக்னல் கொடுக்குது. ஆனால் வந்து இந்த இடத்துல ஷார்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு இது ஓப்பன் ஆகலை. ஸோ இந்த ஷார்ட்டை நம்ம கிளியர் பண்ணி ஆகணும். இது நம்ம வந்து பார்த்தாவே தெரியும், இது இன்டென்ஷனலாக ஒரு ஜம்பர் கொடுத்து இந்த கெப்பாசிட்டர் வந்து ஷார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம், அப்போ தான் நம்மளுக்கு ஐடியா வரும் மற்றது எல்லாமே ஷார்ட்டில் இருக்கா. ஸோ இங்கேருந்து ஐசி எல்லாமே ஷார்ட் ஆகிருக்கா இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து கிளியர் பண்ணால் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து நான் பார்த்துருக்கேன், முன்னாடி பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாகவே எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஆனால் இப்போ வந்துருக்கு. ஓகே வாங்க பார்த்துடலாம். ஓகே, நான் இப்போ மீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஸ்கோப் மோடில் இருக்குது, ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணது. ஓகே, ஸோ இப்போ கண்டினியூட்டி மோடில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கேயும் கண்டினியூட்டி வரும், இங்கேயும் கண்டினியூட்டி வரும். ஸோ இந்த கிரவுண்டோட ஷார்ட்டாக இருக்கனால இந்த ப்ரைமரி வோல்டேஜே வராது. ஸோ இதை நம்ம தனியாக விட்டுட்டு இந்த செகண்டரி வோல்டேஜ் ஸ்டெப் டவுன் வோல்டேஜ் ஓகே. ஸோ வேறு எங்கேயாவது ஷார்ட் இருக்கான்னு இங்கே செக் பண்ணிக்கலாம். இது ஓகே. ஸோ செகண்டரி ஸ்டெப் டவுன் வோல்டேஜ்லாம் ஓகே, எதிர்பார்த்த மாதிரி. ப்ரைமரி வோல்டேஜ் மட்டும் தான் இந்த இடத்துல ஃபால்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ஜம்பர்லாம் நம்ம எடுத்துகிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஓகே, நான் ஜம்பர்லாம் எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நான் மீட்டர் வந்து வோல்டேஜ் மோடில் வச்சுருக்கேன். இப்போது நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இங்கே வந்து இப்போ ஷார்ட் கிளியராக இருக்குது. ஸோ இப்போது கண்டினியூட்டி மோடில் இருக்குது. ஸோ இங்கே டச் பண்ணுற பாருங்க, இப்போதைக்கு முன்னாடி செக் பண்ண மாதிரி கண்டினியூட்டி கரெக்டாக வருது. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள் இப்போது, ஸோ கிரவுண்ட் இங்கே க்ளீனாக இருக்குது, இங்கேயும் க்ளீனாக இருக்குது. முன்னாடி இங்கே ஜம்பர் கொடுத்துருந்தாங்க, இங்கேயும் க்ளீனாக இருக்கான்னு பார்த்துடலாம். ஓகே, இங்கேயும் க்ளீனாக இருக்குது. ஸோ இது இப்போ இந்த இடத்துல கிளியர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன செக் பண்ணணும்னா, இப்போ ஆன் பண்ணி வோல்டேஜ் வந்து ப்ரெசென்ட் ஆகுதான்னு பார்த்துடலாம். இப்போது டிசி மோடில் இருக்குது, ஆன் பண்ணுறேன். ஓகே ஓகே, வோல்டேஜ் வரல. இந்த இடத்துல நம்மளுக்கு 540 மில்லி வோல்ட்டு தான் வருது, அதாவது 1 வோல்ட்டு கூட வரல. ப்ளஸ் ரிலே கிளிக்கிங் அப்படியே தான் இருக்குது. ஸோ இது வந்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது. ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் வருதான்னு முதல்ல செக் பண்ணி பார்க்கலாம். வாவ், நம்மளுக்கு வோல்டேஜ் ஹெவியாக வருது. 24 வோல்ட் 26 வோல்ட்டு கிட்ட போயிட்டு வருது பாருங்க. ஸோ வோல்டேஜ் ஹெவியாக வருது. இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு என்னன்னு பார்க்கலாம். 24 வோல்ட், ஆக்சுவலாக இந்த இடத்துல 12 வோல்ட் தான் வரணும், 24 வோல்ட் வருது. ஸோ இது வந்து எல்லாமே டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஓகே, ஸோ இது வெளியே எடுத்துகிட்டு திரும்ப ஒரு வாட்டி இந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கலாம் க்ளீனாக வருதான்னு. ஸோ
ஸோ ஆமாம், இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து 27 வோல்டேஜ் வருது, ஹெவி வோல்டேஜ். இது எதனால், இது 120 வோல்ட்டு தான் இதில் கொடுத்துருக்காங்க. 220ல் கனெக்ட் பண்ணால் கரெக்டாக வருமா? ஏன்னா 120 இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அது கன்வெர்ட்டர் மூலிமா கொடுக்கும்போது டபுளாக தான் வரும். கொடுத்த உடனே இந்த இடத்துல ஸ்பார்க் வர மாதிரி ஆகுது. ஸோ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு என்னென்னு கொஞ்சம் க்ளீனாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல 120 தான் கொடுத்துருக்காங்க, க்ளீனாகவே தெரியுது 120ன்னு. ஆனால் அதாவது ஒர்க்கு நடந்திருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். செகண்டரி டிரான்ஸ்ஃபார்மர் மேலே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த கெப்பாசிட்டர் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி நல்லா க்ளீனாக தெரியுது இங்கே க்ளீன் பண்ண. ஆனால் இன்னொன்று நல்லா பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒர்க் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த டேப் பிரிஞ்சது, நான் ஈட்டு நல்லா பிரிஞ்சதுன்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்து ஸோ இங்கே பாருங்கள் எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது மேபி இது 220 ரீவைண்டிங் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த இடத்துல சால்வ் இங்கே பேஸ்ட்லாம் தெரியுது பாருங்கள். அப்படி இதில் 2 லெக்கு மட்டும் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ இதை ரீவைண்டிங் பண்ணிவிட்டு 220க்காக மாற்றிட்டு இதை கொடுத்துட்டாங்களான்னு என்னன்னு தெரியல. இல்லை 120ல இருக்கா, மாற்றி ரீவைண்டிங் பண்ணியிருக்காங்களா. 24 வோல்ட் வருது 12 வோல்ட்டுக்கு பதிலாக. கெப்பாசிட்டர் ரேட்டிங்கு 16 வோல்ட் தான் கொடுத்து கரெக்டாக தான் இருக்குது கெப்பாசிட்டரில், அதெல்லாம் எதுவுமே மாற்றலை. ஸோ எதுக்கு இந்த இடத்துல வச்சு நம்ம இங்கே செக் பண்ணி பார்த்துலாம். இது எதாவது லூப் பேக் ஆனால் கூட அந்த மாதிரி வோல்டேஜ் வரும். நம்ம டேரெக்டாக கெப்பாசிட்டிலே செக் பண்ணி பார்த்துக்கலாம் வோல்டேஜ் என்ன ப்ரெசென்ட் ஆகுது, என்ன அவுட் ஆகுதுன்னு. ஓகே ஓகே, இப்போ திரும்ப ஆன் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு 27 வோல்டேஜ், சாரி இது கண்டிப்பாக ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இன்னும் ஒரு வோல்டேஜ் இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம், ஏசி வோல்டேஜில். ஸோ ஏசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 116 தான் வருது, 120க்கும் கீழே தான் வருது. ஆனால் அவுட் ஆகிற வோல்டேஜ் ஹெவியாக வருது. ஸோ அவுட்புட் வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு செக் பண்ணாவே 23 வோல்டேஜ் ப்ரெசென்ட் ஆகுது. அப்போது ப்ளஸ் மைனஸ் 5 சேர்த்துட்டா 27. இது ஸோ இதை ரீவைண்டிங் பண்ணும்போது தப்பாக பண்ணியிருக்காங்க, இதனால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ப்ளஸ் இதால் ஏதாவது ப்ரைமரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியல. ரிலேவும் கண்டிப்பாக ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். ரிலே வந்து காயில் ஹீட்டாக ஜங்ஷன் ஆகாதனால கூட ப்ராப்ளம் வந்திருக்கும். இல்லை ஓவர் வோல்டேஜ், ஏசி வோல்டேஜ் ஓவராக வருது அப்படின்னு சொல்லிட்டு சிபியூஐசி ஷட் ஆஃப் சிக்னல் கொடுக்குதான்னு கூட தெரியல. இதை வந்து நம்ம ப்ராப்பராக செக் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த இடத்துல 120 வோல்ட் வருது, இது ஓகே. இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மர் லைன் அப்படியே இதை விட்டுட்டு நம்ம டேரெக்டாக இந்த இடத்துல வந்து ஒரு வோல்டேஜை கொடுத்துட்டு 12 வோல்ட், அதாவது வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்க 10 வோல்ட் ப்ரெசென்ட்டில் கொடுத்துருக்காங்க. 12 வோல்ட் ஸ்டாண்ட் பை இங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல மேனுவலாக 12 வோல்ட் இன்ஜெக்ட் பண்ணி நம்ம எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். 120 வோல்ட் இந்த இடத்துல லைனை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மரை பைபாஸ் பண்ணிவிட்டு மற்றது எல்லாமே அப்படியே ஆஸ் இட் இஸ் விட்டுட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் நம்ம பைபாஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. மெயின் டிரான்ஸ்ஃபார்மரில் இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்துலாம் வாங்க. அதுக்கு நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வெளியே எடுத்துட்டேன். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரீவொர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதிகமாக வோல்டேஜ் வைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து நம்மளுக்கு வோல்டேஜ் ஹெவியாக வருது. ஸோ இது நம்ம திரும்ப ரீவைண்டிங் தான் பண்ணணும், இப்போதைக்கு வேறு ஆப்ஷன் இல்லை நம்மளுக்கு. ஸோ இது தனியாக வச்சுட்டு இந்த இடத்துல இந்த போர்டு வந்து நான் வெளியே எடுத்துட்டேன். ஸோ நம்மளுக்கு வர வேண்டிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட். அந்த 12 வோல்ட்டுக்கு நான் இங்கே ஜம்பர் மூலிமா இந்த கம்பி கொடுத்து நான் வெளியே பவர் சப்ளை மூலிமா கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்மளுக்கு 12 வோல்ட் இந்த இடத்துல கொடுத்ததுனால
நம்ம மற்ற சர்க்யூட் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இப்போது 24 வோல்ட் இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்துச்சு இல்லையா, இது வந்து இந்த போர்டில் ஏதாவது டேமேஜ் ஆகிட்டு இந்த யூகா மைஸ் ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கான்னு பார்த்தேன். ஸோ இது நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த இடத்துல ஒரு சின்ன டாட் இருக்குது பாருங்கள், சின்னதாக பாண்டான மாதிரி மார்க் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காமிச்சா தெரியும். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு டாட் வர மாதிரி இருக்குது. இது ஓப்பன் ஆகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல பவர் சப்ளையில் ஏதாவது ஷார்ட் இருக்கா, ஸோ இது மேஜர் ஷார்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும். ஸோ இந்த மாதிரி வோல்டேஜ் அதிகமாக தப்பாக கொடுக்கும்போது இது மாதிரி தான் ஆகும். ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துல செக் பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே 12.34 வோல்டேஜ் வந்துட்டு இருக்கு பாருங்கள். 12 வோல்டேஜ் வந்துட்டு இருக்கு இல்லையா. இப்போ இந்த இடத்துல நான் இந்த பின்னு கனெக்ட் பண்ணிட்டனால இங்கே செகண்ட் பின் செக் பண்ணாக்கா நம்மளுக்கு ஓகே 12.34 வோல்டேஜ் இங்கே வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த டயோடுக்கு தான் வரும். இந்த டயோடுலேருந்து இங்கே காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த செகண்ட் பின்லேருந்து இந்த டயோடுக்கு வரும். இந்த டயோட்லேருந்து இந்த கெப்பாசிட்டர் வரும். இந்த கெப்பாசிட்டர்லேருந்து இந்த எல்டிஓக்கு போகும். இந்த எல்டிஓலேருந்து நம்மளுக்கு 5.6 வோல்டேஜா 12 வோல்ட்லேருந்து 5.6 வோல்டேஜா கன்வெர்ட் ஆகிட்டு இதிலேருந்து 5.6 வோல்டேஜ் இதுக்கு இன்புட்டாக எடுத்து இது வந்து 3.2 வோல்டேஜாக கன்வெர்ட் ஆகிட்டு நம்மளுக்கு சிபிஐசிக்கு போகும். ஸோ இப்போது அந்த மாதிரி தான் இது போயிட்டுருக்கு. இப்போ நான் இந்த இடத்துல உங்களுக்கு இது என்ன கண்டிஷனில் இப்போதைக்கு இருக்குன்னு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த இடத்துல நான் இந்த டயோடுக்கு போகிற பவர் சப்ளை செக் பண்ணும்போது 12.34 வந்துட்டுருக்கு. ஆனால் டயோடோட அவுட்புட் பாருங்கள் 356. ஸோ இந்த வோல்டேஜ் தான் நம்ம வந்து இந்த கெப்பாசிட்டியில் இங்கெல்லாம் மெஷர் பண்ணோம் இல்லையா. இங்கே பாருங்கள் 355 356 அதில் காமிச்சு 355 இதில் வருது. ஸோ இந்த வோல்டேஜ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டயோடு ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே, இந்த டயோடு ஓப்பன்னால நம்மளுக்கு இங்கே வர இந்த எல்டிஓக்கு வர பவர் சப்ளையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பூஸ்டப் ஆகலை. ஸோ சேம் அதே வோல்டேஜ் தான் வருது. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதை தவிர நான் இந்த இடத்துல இந்த பவர் சப்ளை இப்போதைக்கு எடுத்து விட்டுடலாம். ஸோ இப்போது கண்டினியூட்டி மோடில் இருக்குது. ஸோ இந்த கண்டினியூட்டி மோடில் இங்கே நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல ஏதாவது ஷார்ட் இருக்கா நான் செக் பண்ணும்போது எந்த ஒரு ஷார்ட்டும் இல்லை. அதனால தான் நான் வந்து ஜம்பர் அடித்து செக் பண்ணி பார்க்கலாம், வோல்டேஜ் ஏதாவது கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது நான் இங்கே செக் பண்ணேன். ஸோ இதில் இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, அதை நான் இன்னும் ட்ரை பண்ணல. இப்போ ட்ரை பண்ணி பார்த்துடலாம். திரும்ப வோல்டேஜ் மோடில் போட்டுட்டு இந்த இடத்துல பவர் சப்ளை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு 12 வோல்ட் வருது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல வர இந்த டயோடை வந்து நம்ம மேனுவலாக ஷார்ட் பண்ணி வோல்டேஜ் கரெக்டாக வருதா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எல்டிஓக்கு. ஸோ அப்படி வந்து கன்வெர்ட் ஆகுதான்னு பார்த்தா ஒரு ஐடியா வரும். ஓகே, இந்த டியூசர் வந்து பெருசாக இருக்குது, அதனால் அதை பிடிக்க முடியல சரியா. சரி, இந்த டியூசர்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது டியூசரில் ஷார்ட் பண்ணால் கூட வரல. ஸோ இந்த டயோடு வந்து கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகிருக்கு. இதை நம்ம வெளியே எடுத்தால் தான், ஏன்னா ஷார்ட்டிங் இருக்கிறதுனால நம்மளுக்கு வோல்டேஜ் பூஸ்டப் ஆக மாட்டேங்குது, ஸ்பார்க் மட்டும் தான் வருது. ஸோ இப்போ இது நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த டயோடை வெளியே எடுத்துகிட்டு இது இடத்துல நம்ம வேற ஒரு டயோடை போட்டு பார்க்கலாம். இது வந்து IN4148 டயோடு தான். ஸோ இந்த இடத்துல ஒரு 4 டயோடு வரும். இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இது ரெண்டும் வந்து இந்த 12 வோல்ட்லேருந்து 5.6 வோல்ட் கொடுக்கறதுக்காக இன்புட் கொடுக்குறதுக்காக இந்த இடத்துல வோல்டேஜ் டிவைடர் மாதிரி கொடுத்து எடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே 2 இருக்குது பாருங்கள். இது 5.6லேருந்து 3.2 கொடுக்கறதுக்காக இங்கே எடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நான் இப்போ செக் பண்ணணும். இப்போ இந்த டயோடு நான் செக் பண்ண வரைக்கும் இது வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு, ஓப்பன் சர்க்யூட் மாதிரி, வோல்டேஜே வரல, அதாவது வந்து வேல்யூவே காமிக்கல. ஸோ இது டயோட் மோடு தான். ஸோ இது வந்து ஓஎல்லே போகுது, எந்த ஒரு வோல்டேஜ் டிஃப்ரெண்ட் எதுவுமே இதில் வந்து காமிக்கல, கம்ப்ளீட்டாக ஓப்பனில் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு டயோட் நான் செக் பண்ணேன். ஸோ இந்த இடத்துல 0.630 இருக்குது, கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல 630 கரெக்டாக வருது பாருங்கள், 0.630. ஆனால் இந்த இடத்துல எதுவும் வரல. ஸோ இது ஓஎல்ல இருக்குது.
ஆனால் இங்கே இருக்கிற ஒரு டயோட் நான் செக் பண்ண வரைக்கும் இந்த இடத்துலையும் ஓகே இந்த இடத்துல வந்து தான் போகுது. இது வந்து லீக் ஆகுது இந்த டயோடும். ஸோ இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் இது நம்ப முடியாது. இந்த 2 டயோடுமே நம்ம சேர்த்து மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒன்று கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகிருக்கு, அதாவது இனிஷியலாக வர டயோடு. ஸோ இது நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ப்ளஸ் இந்த இடத்துல நம்மளுக்கு வோல்டேஜ் எல்லாமே வந்துருச்சுன்னா ஏதாவது பழைய செட்லேருந்து யூகாம் ஐசி எடுத்து போட முடியுமான்னு பார்க்கலாம். ப்ளஸ் இதுவே ஏதாவது லக் இருக்கான்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து இந்த மேலே இருக்க ஹீட் ஆகிட்டு இந்த பபுள் மட்டும் தனியாக வந்துடும், இந்த ஹீட் ஆகிற பபுள் மட்டும். ஸோ அந்த மாதிரி இதில் லக் ஏதாவது இருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம். இல்லை இது பார்ன் ஆகிட்டு தான் இருக்குது அப்படின்னும் போது நம்ம இதை வேறு ஒரு ஐசி தான் மாற்றணும், வேறு ஒரு செட்லேருந்து எடுத்து. ஓகே, இப்போ நான் இந்த டயோடு மாற்றிட்டேன். இதில் வந்து கிளாஸ் டயோடு தான் போட்டிருக்கேன். சேம் டயோடு இந்த மாதிரி சின்ன சைஸு நம்மக்கிட்ட இல்லை இப்போதைக்கு. இந்த மாதிரி டயோடு தான் இருக்குது. ஸோ இது தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், வோல்டேஜ் வந்து எனக்கு இந்த கெப்பாசிட்டியில் 11.69 வருது டயோட் ட்ராப் அவுட்டோட. ஸோ ஃபஸ்ட்டோட இன்புட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 11.69. அதோட அவுட்புட் வோல்டேஜ் ஏற்கனவே நம்ம இன்ஃபார்ம் பண்ண மாதிரி 5.62. ஸோ இதுக்கப்புறம் இதோட அவுட்புட் வோல்டேஜ் வந்து 5.62 வந்து இதுக்கு இன்புட்டாக போகும். அதுதான் இது. ஸோ இதோட அவுட்புட் வந்து 3.2 3.3 எக்ஸாக்டாக வந்துட்டுருக்கு இப்போது. ஸோ இப்போ நம்ம இதை அசம்பிள் பண்ணி திரும்ப இதில் போட்டுட்டு செக் பண்ணால் தான் தெரியும் இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. ஸோ இந்த கண்டிஷன்லேயே நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கண்டிஷன்லேயே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம், போட்டு செட்டு ஆன் ஆகுதா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஒன்று. ஓகே, இப்போ நான் HDMI போர்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன், எல்லா ஃப்ளாகும் கனெக்ட் பண்ணிவிட்டேன். ஸோ இதுவும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கேன், பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன், 120 ஆன் பண்ணிட்டேன். இப்போது ஏசி வோல்டேஜ் வருது, டிசி வோல்டேஜ் வருது. ஸோ மல்டிமீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். மல்டிமீட்டர் இப்போ டச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு 12 வோல்ட் வருது. சேம் அஸ் நம்ம இந்த இடத்துல சரி பண்ணதுனால இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12 வோல்ட் ரீட் ஆகுது பாருங்கள். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல ரீட் ஆகுது. ஸோ இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள், இந்த பக்கன் நோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலை செய்யுது. 3.4 வோல்ட்டு, 5.2 வோல்ட்டு கரெக்டாக வருது, 1.8 வோல்ட்டு. ஸோ HDMI போர்டில் இங்கே இருக்கிற எந்த செக்ஷனுமே ஷார்ட் இல்லை, எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஸோ இதையும் ஷார்ட்டுன்னு காமிக்கிறதுக்காக தான் அவங்க ஏதாவது பண்ணியிருக்காங்க. இது என்ன கான்செப்ட் இது பண்ணாங்கன்னே ஒரே ஐடியாவே வரல. ஸோ இங்கே ஷார்ட் இப்போ இது எடுத்தவொடனே இங்கே எல்லாமே நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. டிடிஎஸ் ஐசி, HDMI ஐசி இது எல்லாமே நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகுது. ஆனால் ஆன் மட்டும் ஆகலை. CPU ஓப்பன் ஆகிட்டு இருக்கு எதிர்பார்த்த மாதிரி. ஸோ எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதில் நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா CPU நம்மளுக்கு தெரியும் 3.2 வோல்ட் இப்போ தான் சரி பண்ண உள்ளே போயிடுச்சு அப்படின்னு. மற்றது எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சுன்னு தெரியுது. ஸோ இதில் இன்னொன்று நம்ம நோட் பண்ணிட்டோம்னா, இந்த பவர் சப்ளைக்கு பாருங்கள். இந்த பவர் சப்ளை பட்டனுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு 3.3 வோல்டேஜ் வந்துடுது. வந்துட்டு இப்போ நான் இந்த இடத்துல நான் இதை ப்ரெஸ் பண்ணேன்னா 0க்கு போயிடுது பாருங்கள். சுத்தமாக 0க்கு போயிடுது. இந்த பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து இது பண்ணும்போது வரல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இப்போ பாருங்கள் திரும்ப வருது. ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்குது, ஆனால் ஸ்டேபிளாக இல்லை. ஸோ இது ஐசி கண்டிப்பாக ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஐசி ஓப்பன் ஆனால இதை எதுவுமே பண்ண முடியாது. வேறு ஒரு யூனிட் இதே மாதிரி ஸ்கிராப் யூனிட்லேருந்து தான் எடுத்து போடுற மாதிரி இருக்கும், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஸோ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒர்க்கு நான் இப்போ பண்ணேன் பார்த்தீங்களா. ஸோ எடுத்த உடனே இதெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஆன் ஆகலை அப்படின்னு பார்க்கறதோட இந்த மாதிரி ஏதாவது ஷார்ட்கட்டில் நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுமோ, பேசிக் செக்ஸுக்கு என்ன நெசசரியோ அதை மட்டும் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எல்லாமே எடுத்துப்பேன். இப்போ எனக்கு என்ன லாஸ் ஆகும், இந்த டயோடு லாஸ் ஆகும், ப்ளஸ் இந்த ஒர்க் பண்ண டைமிங்லேருந்து எல்லாமே லாஸ் ஆகும். ஸோ அது நார்மல். மற்றபடி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் சரி பண்ணி போட்டு எல்லாமே பார்த்து கட்சியில் யூகாம் ஐசி போயிடுச்சுன்னா நம்மளுக்கு டோட்டல் லாஸ் ஆகக்கூடாது இல்லையா. ஸோ இது வந்து வேறு ஒரு யூனிட் வந்த பிறகு நான் கண்டினியூ பண்ணுறதுக்கு பார்ட் 2 அதை போடுறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அளவு உங்களுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் எப்படி ஒர்க் ஆகுது, இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, செகண்டரி பவர் சப்ளை எப்படி சிபியூக்கு ட்ராக் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு இதில் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதை வந்து நான் இதுக்கு ஏதாவது ஓல்ட் ஐசி கிடைக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்குறேன். அப்படி கிடைக்கலன்னா இந்த வீடியோ வந்து பார்ட் 1 பார்ப்பீங்க. பார்ட் 2 வந்து கிடைச்ச பிறகு பார்ப்பீங்க. கஸ்டமர் ஓகே சொன்னால், கஸ்டமர் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா. ஏன்னா இப்போ இருக்கிற கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை. ஒர்க் ஆகலாம் தெரிஞ்சால் OLXில் போட்டோ இல்லை ஆடு போட்டோ ஃபால்ட் கண்டிஷன்லேயே சேல் பண்ணுறாங்க. இப்போ யாருமே அந்த மாதிரி ரொம்ப நாள்லாம் விடுறதில்ல. ஸோ ஓகே, என்ன ஆகுதுன்னு கஸ்டமர்கிட்ட பேசி தான் பார்க்கணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ.